ஸோ இப்போ வந்து இட்லி மாவுக்கு ப்ரீமிக்ஸ் பண்ண போகிறோம். ஆமாம் இல்லையா? கிரைண்டர் மிக்சிங்லாம் இல்லாமல் இந்த ப்ரீமிக்ஸை வச்சுட்டு இட்லி வற்றுக்கலாம். சூப்பராக இட்லி இருக்கும். ஆமாம், அதாவது இப்போ நான் இல்லை அப்படின்னா அரைச்சி ஊற வச்சுலாம் எனக்கு கஷ்டப்படாமல் டக்குன்னு அப்படியே நீங்கள் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப வந்து எப்படின்னா அப்பப்போ சில பேர் ரொம்ப பிஸியாக இருக்கிறோம் அரைக்க முடியாது அப்படின்னும் போது இது பண்ணி வச்சுக்கலாம். அது இது என்னென்னா சேம் நம்ம இட்லிக்கு மாவு போடுற அதே அளவு தான். இப்போ வந்து புழுங்கலரிசி இட்லி ரைஸ் இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ இப்போ யூஸ்வலாக எடுத்து எடுத்துப்போம் 4 கப் எடுத்துப்போம். அப்போ 1 கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துப்போம், 4க்கு 1. அதில் வந்து ஒரு இது வெந்தயம் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது வந்து ஆமாம், நார்மலாக நம்ம எப்படி இது பண்ணோம் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு நார்மலாக கிரைண்டருக்கு என்ன போடுவோம், 4 புழுங்கலரிசி, 1 உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டால் போடலாம், இல்லைன்னா இல்லை. அப்புறம் ஒரு வெந்தயம் போட நல்லது, அது புளிக்க வைக்கிறதுக்கு நல்லது. ஆனால் சில பேர் வந்து கலர் வெள்ளையா இல்லைன்னு போட மாட்டா, அதனால சொன்னேன். அப்புறம் அவல் 1/2 கப்பு. அவல் இருக்கு, அவல் வந்து சாஃப்டாக வரும் இட்லி நல்லா, அதுக்காக. இது என்னென்னா இப்போ அவலை மட்டும் நம்ம ஊற வைக்கக்கூடாது. இந்த புழுங்கலரிசியும் உளுத்தம்பருப்பும் ஒரு 2 hours ஊற வைக்கணும். நல்லா களைஞ்சிட்டு ஊற வைக்கணும். அது எப்படின்னா நல்லா அதை அலம்பிடணும். நல்லா அலம்பிட்டு களைஞ்சிட்டு ஒரு 2 hours ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு இந்த இது இருக்கு இல்லையா, இந்த புழுங்கலரிசியும் இந்த உளுத்தம்பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டுருவேன். களைஞ்சிட்டு ஒரு 2 hours ஊற வச்சா போகிறோம். களைஞ்சிட்டுனா என்னது மீனிங்? ஏன்னா இப்போ இப்படி இருக்கு இல்லையா, நல்லா அப்படி இது பண்ணி அப்படி களையணும். ஆக்சுவலாக முன்னாடிலாம் கல்லுலாம் இருக்கும், இது பண்ணுவா. இப்போ கல்லுலாம் கிடையாது. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா, ஏன்னா அது வந்து நல்லா அலம்பணும். அப்போ தான் அந்த இதெல்லாம் களையிறதுங்கிறது ஜென்ரல் டேர்ம் தான் இல்லையா? ஜென்ரல் டேர்ம் தான், எல்லாருக்கும் புரியும். நல்லா அலம்பிட்டு ஊற வச்சிடணும் 2 மணி நேரம். அப்படியா? ஆமாம், ஊற வச்சதுக்கப்புறமா நல்ல ஒரு வேஷ்டியில் நல்லா உணர்த்தி காய வைக்கணும். நல்லா பருத்தி இருந்தோம், நல்லா பருத்தி காமிக்கிறது. நல்லா களைஞ்சிட்டு ஊற வைக்கிறேன். இப்போ 2 ஆற்றுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அது ஆற்றுக்குள்ளே வச்சாலும் சரி, வெயிலில் வச்சாலும் சரி, எப்படினாலும் பண்ணிக்கலாம். அப்படியா? ஆமாம், சூப்பர். இது வந்து நைஸ் ரவை தெரியுதா, நைஸ் ரவை. இது உளுத்த மாவு. அவல் இருக்கு இல்லையா, அவளையும் நான் அப்போதைக்கு உணர்த்துற டயத்தில் அலம்பிட்டு உணர்த்திருக்கேன். உணர்த்திட்டு தனியாக மிஷினில் இதை தனியாக ரவையை அரைச்சின்னு வந்துட்டேன், இது உளுத்தமாக தனியாக அரைச்சின்னு வந்துட்டேன். தனித்தேவும் பாக்ஸில் வச்சுக்கலாம், இல்லை ஒன்றாவும் கலந்து வச்சுட்டுலாம். இப்போ யாருக்காவது கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் உப்பு பொடி கூட, உப்பு காமிச்சல லேசாக வறுத்துட்டு உப்பு கூட கலந்து வச்சுக்கலாம், ஈரம் போக. ஆமாம், நான் வந்து என்னென்னா நம்ம பாட்டில் இருக்கிறதுனால இப்போ நான் இதெல்லாம் பண்ணல. என்ன பண்ணுறேன்னா அப்படியே உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் இந்த உளுந்த மாவு, உளுந்து மாவு இது நம்ம நாட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணலன்னா எது இருக்குது எது பண்ணல யாருக்கு கொடுத்து அனுப்பல. கொடுத்து அனுப்பலாம் உப்பு போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன். இப்போ தனியாக மாவு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அரைச்சி. ஓகே. ஸோ நம்ம இப்போ வந்து மிஷினில் இது கிரைண்டர்லாம் போட முடியல, மிக்சிலாம் போட டைம் இல்லாத போது இந்த மாதிரி இது போட்டுன்ட்டு நம்ம நார்மலாக இப்போ கரைக்கிறோம்ல இட்லிக்கு. ஸோ அதேமாரி ஜலம் விட்டு அதில் வந்து இப்போ இது வந்து இப்போ இது 4 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் உளுந்து இல்லையா, இதுக்கு வந்து ஒரு 3 டம்ளர் எடுத்துக்கும். அப்படியா? நம்ம 2 டம்ளர் விட்டு பார்க்கலாம், கொஞ்சம் இதாக இருந்தால் இன்னொன்று போடலாம். இப்போ காமிக்கிறேங்க. ஓகே. அது தெரியுது அந்த இடத்துல ரவை இந்த மாதிரி நைஸ் ரவைன்னு கேட்டு அரைச்சிக்கணும். நைஸ் கேட்டு அரைச்சி அப்படி அரைச்சிக்கலாம். ஓகே. ஜலம் மட்டும் ரவை மாதிரி அரைச்சிக்கணும். ஆமாம், அரைச்சிக்கணும். இந்த மாதிரி உப்பு போட்டுண்டு நம்மளுக்கு வந்து எப்படின்னா நம்ம இருக்கிற அந்த கிளைமேட்டை பொறுத்து வின்டர் சம்மர் அந்த மாதிரி எப்படி புளிக்கிறோமோ அது மினிமம் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 6 hours ஆகும் புளிக்கிறதுக்கு. நல்லா புளிச்சா கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஸோ புளிக்காமல் பார்த்தோம்னா அது மாதிரி கல் மாதிரி ஆகிடும் இட்லி. ஸோ நல்லா புளிக்கும், நல்லா புளிச்சுட்டு இப்போ நைட்டு கரைச்சி வச்சுருக்கேன், காத்தால வாக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் வந்து நீ பண்ண இது இருக்குது, இட்லியோடைய ப்ரீமிக்ஸ் இருக்குது. இதை திறந்து இதை வந்து நல்லா கலக்கிக்கணும். கலக்கிட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஜலம் விட்டுக்கலாம். ஆமாம் இல்லையா? ஆமாம், எடுத்து பாருங்கள். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் தடவி இட்லி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பொங்கிருக்கு. நல்லா பொங்கிருக்குல்ல? ஆமாம், நல்லா கலக்கணும். அந்த ஃபெர்மெண்டேஷன் சவுண்ட் வருதா? தெரியுது, புளிச்ச சவுண்ட். ஆமாம், ஃபெர்மெண்டேஷன் ஆனால் தான் இட்லி சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக வரும், இல்லைன்னா இட்லி கல்லாயிடும்.
அந்த ஃபெர்மெண்டேஷனும் வந்து நேச்சுரலாக ஒரு 7 to 8 hours புளிக்கணும், நேச்சுரலாக புளிக்கணும். ஆமாம், அது வந்து நம்ம புளிக்கிறதுக்குன்னு ஒரு ஏஜென்ட்லாம் இந்த ஈனோலாம் இருக்குது, அதெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் போடக்கூடாது. நம்ம ஒரு 7 to 8 hours நம்மளே இந்த மாதிரி புளிக்க வைக்கணும். ஆமாம். இப்போ அதில் எண்ணெய் தடவிட்டு விட்டுருங்க. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்குது. கொஞ்சம்லாம் ஒன்றும் வேண்டாம். ஸோ இட்லி தட்டில் நான் வந்து எண்ணெய் தடவிக்கிறேன், இந்த ஸ்ப்ரே பண்ணிடுறேன். பண்ணுங்க. ஸோ வாழ்க ஸ்ப்ரே, இது வந்து வாழ்கையில் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் என்னென்னா இந்த ஸ்ப்ரேலாம் இது மாதிரி பேச்சுலர்ஸ் சமைக்கிறவங்களுக்கு அந்த அந்த பாத்திரத்தில் விட்டு எண்ணெயெல்லாம் வடியாமல் இது மாதிரி இது ஸ்ப்ரே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆமாம், மெயினாக இந்த பேச்சுலர்ஸ்க்கு சமையல் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆமாம், இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்காகவே வரலாம், அடுப்படிக்கு வந்து. ஆமாம், ஈஸியாக வந்துடுறீங்களா நீங்கள்? ஆமாம், சரி, ஸ்ப்ரே பண்ணிட்டு போகலாம்ல. ஆமாம். ஸோ இப்போ வந்து இது இட்லி மாவு மாவோட தான். இப்போ எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இப்போ இட்லி தட்டு இல்லாதவா பேச்சுலர்ஸு, ஃபாரினில் இருக்கிற பசங்க, இப்போ இட்லி தட்டு இல்லைன்னு வச்சுக்கோ, நான் காமிக்கிறேன். பிளேட்டு இல்லை சின்ன குட்டி கிண்ணம் இருந்தால் கூட பண்ணலாம். அது வந்து 100 இந்த ரவா இட்லி பண்ணி காமிக்கலான்னு நினச்சேன். முடிஞ்சால் அதை பண்ணி காமிக்கிறேன் இப்போவே. ஸோ இப்போ 2 தட்டுலையும் விட்டுட்டிங்களா? இட்லி விட்டுன்ட்டேன். கீழே வந்து இட்லிக்கு குழியில் வந்து எண்ணெய் தேவைப்பட்டது வந்து எடுக்கும்போது உனக்கு ஒட்டாமல் வரும். ஆமாம், மூடிடுங்க. ஒரு 10 minutes ஆட்டும். ஓகே, ஸோ இப்போ யாருக்கான்னு பார்க்கலாமா? பாருங்கள். ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? இது வந்து ஒரு ஸ்பூனில் அப்படியே எடுத்துடலாம். சரிங்களா? சூப்பராக 7-8 hours புளிச்சு வச்சதுக்கு இதான் ஒரு இது அட்வான்டேஜ். மல்லிகைப்பூ இட்லி எண்ணெய் விட்டதுனால பிளேட்டில் இப்படி எடுக்கும்போது க்ளீனாக வந்துடும். கொஞ்சம் ஸ்பூனில் வந்து ஜலம் வச்சுன்னு அப்படி எடுத்தோம்னா இப்படி கொஞ்சம் லேசாக ஆற விடணும். எடுத்தோடனே வச்சாலும் பிஞ்சு போயிடும். பார்த்துக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எண்ணெய் மிளகாப்பொடி போட்டு எண்ணெயை குழச்சின்னு அதை அப்படியே இட்லியை வந்து பிரட்டி அப்படி வச்சுருவேன். ஓகே, ஸோ இது வந்து அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். இல்லை அந்த இட்லி மிளகாப்பொடியை பிரட்டின இட்லியில் நீ வந்து சாம்பார், ஒரு நல்லா கெட்டியாக சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், ஓகே, பருப்பு போட்டு நெஞ்சமாதி செய். அது இல்லைன்னா நார்மல் தேங்காய் சட்னி, எதுவும் இல்லைன்னா அப்படி கூட சாப்பிடலாம். சரி, பண்ணுங்க. ஆற்றுல மிளகாப்பொடி இருக்கும் இல்லையா? ஆமாம், அது அப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குறா கூட மிளகாப்பொடி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். வெளியூர் கொடுக்குறதா கூட நம்ம இல்லாட்ட கூட மிளகாப்பொடி பண்ணி வச்சுருந்தா ஆற்றுல இருக்கும், அதை வச்சு பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நம்ம ஆற்றுல வந்து பண்ண மிளகாப்பொடி. ஒரு இட்லிக்கு அரை டீஸ்பூன் கணக்கு வச்சுக்கணும். அந்த மாதிரி போடணும். வந்து நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போடுறேன். ஒரு 5 இட்லி பண்ணிக்கிறீங்களா? சரி. இதுக்கு நல்லெண்ணெய் தான் இல்லையா? நல்லெண்ணெய் நல்லா விடலாம், தாராளமாக விடலாம். குழச்சிட்டிங்களா? சார் எப்படி நல்லா மிளகா அப்படி குழச்சிருந்துச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா, இட்லியை இப்படி ஒரு பிரட்டு, இப்படி ஒரு பிரட்டு, நல்லா எல்லா சைடும். ஓகே, எல்லா சைடு 2 சைடு தான் இருக்குது. சைடில் எல்லாம் கொஞ்சம் நல்லா. ஓகே ஓகே, நல்லா இட்லி சாஃப்டாக இருக்கா? சூப்பர் சாஃப்ட். இந்த மாவு இருக்கு இல்லையா, இது வந்து ஏன் நைஸாக அரைக்கல அப்படின்னா, நைஸாக அரைச்சிட்டா கலக்கும்போது, சப்போஸ் பேச்சுலர்ஸ்லாம் கலக்கும்போது அந்த மாவு கட்டி தட்டிடும். இதுமாரி நைஸ் ரவையில் பண்ணும்போது மாவு கட்டி தட்டாது. அதுமாரி அதுக்காக தான் இந்த ரவையாக பண்ணுறது. நல்லா புழுங்கலரிசியை களைஞ்சி உணர்த்தணும். அதேமாதிரி உளுத்தம் பருப்பு நல்லா களைஞ்சி உணர்த்திட்டு அரைக்கும் போது அவல் போட்டு அரைச்சிடணும். வெந்தயமும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம நார்மல் இட்லிக்கு என்ன பண்ணுறோமோ அதை பண்ணி மாதிரி மிக்சியில் வச்சுட்டோம்னா, மிஷின்லேயோ மிக்சிலேயோ போட்டு 6 மாதத்துக்கு இந்த பவுடர் ஒன்றுமே ஆகாது. வேணும் போது கலந்துக்கலாம்.
ஏதாவது வேணாலும் அரிசி தனியாக அரைச்சி உளுந்து தனியாக அரைக்கணும், ஒன்றா அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு அப்புறமா கலந்து வச்சுக்கலாம். இல்லை தனித்தனியாக வச்சுட்டு வேணும்போது 4க்கு 1 போட்டுட்டு கலந்துக்கலாம். இது மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாகவும் ஈஸியாக வந்துடும். அது சப்போஸ் அர்ஜென்ட்டாக பண்ணணுன்னா கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். தயிரோ மோரில் பிசைஞ்சிட்டோம்னா சீக்கிரம் புளிச்சிடும் கொஞ்சம். எதில் இப்போ இந்த ஜனம் விட்டு பிசைஞ்சு மாவு இது பண்ணோம்ல, புளிக்க வச்சோம்ல 7 மணி நேரம், அப்படி இல்லாமல் ஒரு மோர் விட்டோம்னா ஒரு 2-3 ஹவர்ஸில் வறுத்துடலாம். அப்படியா? இதே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வருமா? ஃப்ளஃபியாக வரும். ரொம்ப இந்த அளவுக்கு ஃப்ளஃபி இருக்காது, ஆனால் சாப்பிட முடியும். ஸோ இது வந்து வெயில் காலத்தில் இருந்தால் நல்லா உணர்த்த வேண்டியது பண்ணலாம். சப்போஸ் வெயில் இல்லாத இடமா இருந்தால் என்ன பண்ணலான்னா, நல்லா இழுப்புச்சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இழுப்புச்சட்டியில் இந்த அரிசியை போட்டு வறுத்துக்கணும். அதேமாதிரி உளுத்தம் பருப்பும் வறுக்கக்கூடாது, சூடாகணும். நல்லா ஒரு டவலில் நல்லா தொடச்சிட்டு அரிசி தனியாக உளுந்து தனியாக தொடச்சிட்டு அதுமாரி லேஸ் சூடு பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன், அதுமாரி பண்ணலாம், நல்லாயிருக்கும். சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ஆமாம், பண்ணுற வழி உருப்படியாக பண்ணணும் இல்லையா? பண்ணிடுவோம்ல நாங்கள். போகிறோம் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ திஸ் இஸ் கால்ட் இட்லி. சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் இது வந்து அப்படியே கொடுக்க மாட்டேன். இதை வந்து பாதியாக கட் பண்ணிடுவேன். பாதியாக கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஏதாவது சட்னி, நான் சொன்ன மாதிரி சாம்பார் ஏதாவது சுட சுட அப்படி கொடுத்தா ஆஃப் இருந்தால் போதும். அப்படியே ஆஃப் உள்ளே போட்டோம்னா அப்படியே அல்வா மாதிரி டபக்குன்னு உள்ளே போகும். பண்ண போகிறீங்களா? ஆமாம், ஃபுல்லாக ஒன்று கட் பண்ணிக்கலாம். சாமிக்கு காமிங்க, அவ்வளோ சாப்பிட்டா இருக்குல்ல. ஓகே, ஸோ இதை வந்து நான் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு ஆமாம் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வைக்கிறேன். ஓகே, ஸோ திஸ் இஸ் வாட் ஐ மேட். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது, அதை பார்த்தானே சாப்பிடணும் போல இருக்குது. ஆமாம், ஸோ இது வந்து நல்லா சாஃப்ட், சூப்பர் சாஃப்ட் டெலிஷியஸ் இட்லி. அதை வந்து லைட்டாக மிளகாப்பட்டில் பிரட்டின்னு இருக்கேன். இதை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். எனக்கு வந்து இதோட சாம்பார் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஐ லைக் சாம்பார் இருந்தால் சூப்பராக இருக்கும். சாம்பார் இல்லைன்னா சட்னி, அப்படி இல்லைன்னா கூட அப்படி கூட சாப்பிடலாம். அதை இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். 6 மாதத்துக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம நார்மல் என்ன மெஷர்மெண்ட் நம்ம இட்லி போடுறோமோ அதனால களைஞ்சி உணர்த்திட்டு தனித்தனியாக மிஷினில் அரைச்சிட்டு வேணும்போது மாவை கலந்துக்கலாம். இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னா நல்லா டவலில் தொடச்சுட்டுணும். தொடச்சுட்டு நல்லா வந்து இடுப்பு சட்டி நல்லா சூடு பண்ணிட்டு அதில் அரிசி சும்மா போட்டு எடுத்துடணும். அப்புறம் உளுத்தம்பருப்பு அதேமாதிரி திருப்பி சூடு பண்ணிட்டு உளுத்தம்பருப்பு தனியாக எடுத்துடணும். மிஷினில் அரைக்கும் போது தனித்தனியாக அரைக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். தனியாக அரிசி தனியாக அரைக்கணும், உளுந்து தனியாக அரைக்கணும். நம்ம லேடிஸ் யாராக கலக்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து நைஸாக அரைச்சி கொடுக்கலாம், நல்லா கையால் கரைச்சி செஞ்சிடலாம். சப்போஸ் வந்து இல்லை பேச்சுலர் யார் யூஸ் பண்ணுறா அப்படின்னா நைஸ் ரவையாக பண்ணோம்னா கலக்கும் போது கட்டிப்படாமல் இருக்கும். அது கலந்துட்டு இது மாதிரி வாத்துடலாம். இந்த ப்ரீமிக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊரில் இருக்க பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ஆமாம், 6 மாதம் கூட வச்சுக்கலாம். 6 மாதம் தாராளமாக உப்பு கலக்காமல் வச்சோம்னா 6 மாதம் 8 மாதம் ஒன்றுமே ஆகாது. செம ஐடியா. ஓகே, தேங்க்ஸ் ஜெயஸ்ரீ. ஓகே, தேங்க்யூ. நல்லா பண்ணியிருக்கீங்க. என்ன பண்ணிக்கிறேன்? சூப்பராக இருக்கு. தேங்க்யூ.